தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மாணிக்கவாசகப் பெருமான் அருளிய திருவாசகத்தில் முதல் திருமுறையாகத் திகழ்வது சிவபுராணம். திருவாசகத்திற்கு உருகார், ஒரு வாசகத்திற்கும் முருகார் என்பார்கள். அந்த பெருமைக்குரிய சிவபுராணத்தின் முழு பொருளையும் அதன் தெய்வீக ஆற்றலையும் இந்த வீடியோவில் நாம் காணப்போகிறோம். சிவபுராணத்தின் சிறப்பு. திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி என பல பாடல்கள் இருந்தாலும் சிவபுராணம் என்பது சிவனது அனாதி முறையான பழமையை விளக்குவது. இறைவன் நம் சிந்தையில் நீங்காமல் நிற்பதால் அவன் அருளாலேயே அவன் தாழ் வணங்கி இந்த பாடலை அவர் பாடியுள்ளார். நமது முந்தைய வினைகள் அனைத்தும் நீங்கவும் பிறவி துயர் அறுக்கவும் சிவபுராணம் ஒன்றே போதும். தொல்லை இரும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியழிக்கும் வாதவூரெங்கோன் திருவாசகம் எனும் தேன். திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழி ஆண்ட குருமணி தாழ்வாழ்க, ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்து ஆண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞகன் தன் பேய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்குச் சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்கி விக்கும் சீரோன் கழல் வெல்க, ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி, நேயத்தில் நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துரை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவனவன் என் சிந்தையுள் நின்று அதனால் அவன் அருளாலேயே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தைய வினை முழுவதும் ஓய உரைப்பான் யான். கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்து எய்தி எண்ணுதற்று எட்டா எழிலார் கழல் இறைஞ்சி விண் நிறைந்து மண் நிறைந்து மிக்கா விலங்கொழியாய் என் நிறந்து எல்லையிலாதானே நின் பெருஞ்சீர் புல்லா வினையேன் புகழுமாறொன்றறியேன், புல்லாகி பூடாகி புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்றே தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன் எம்பெருமான். மெய்யே உன் புன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன், உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்று நுண்ணியனே, வெய்யாய் தனியாய் இயமான நாம் விமலா, பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே, எஞ்ஞானம் இல்லாதே நின்பப் பெருமானே, அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே, ஆக்கம் அளவு இறுதியில்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய், போக்குவாய் என்னை புகவிப்பாய் நின் தொழும்பில், நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே, மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே, கரந்த பால் கண்ணலோடு நெய் கலந்தாற் போல சிறந்து அடியார் சிந்தனையுள் தேன் ஊறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான், நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான், வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம் பாவம் என்னும் அரும் கயிற்றால் கட்டி புறம் தோல் போற்றி எங்கும் புழு அழுக்கு மூடி மலம் சோறும் 9 வாயில் குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள் உள்கும் நலம் தானில்லாத சிறியேற்கு நல்கி நிலம் தன்மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி நாய்க்கு கடையாய் கிடந்த அடியேற்கு தாயில் சிறந்த தயா ஆன தத்துவனே, மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே, தேசனே தேனார் அமுதே சிவபுரனே,
பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே, நேசமருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராத நின்ற பெரும் கருணை பேராரே, ஆராத அமுதே அளவிலா பெம்மானே, ஓராத அருளத் தோழிக்கும் ஒளியானே, நீராய் உருக்கி என் ஆறுயலாய் நின்றானே, இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே, அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாம், சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே, ஆதியனே அந்தம் நடுவுமாகி அல்லானே, ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே, கூர்த்தமே ஞானத்தால் கொண்டு உணர்வார்த்தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே, போக்கும் வரவும் புணர்வும் மிலா புண்ணியனே, காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே, ஆற்றின்ப வெள்ளமே அத்தா மிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய், மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்து அறிவுமாம், தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உண்ணார் அமுதே உடையானே, வேற்று விகார விடக்குடம்பினுள் கிடப்ப ஆற்றேன் எம்மையா அரணேயோ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார், மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே, கள்ளப்புலக் குரம்பை கட்டு அரிக்க வல்லானே, நள்ளிருளில் நட்டம் பயின்று ஆடும் நாதனே, தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே, அல்லல் பிறவி அறுப்பானேயோ என்று சொல்லற்கரியானை சொல்லி திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தில் உள்ளார், சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, அண்ணாமலையம் மண்ணா போற்றி, கண்ணாரமுதக் கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. யாரொருவர் இந்த பாடலின் பொருளை உணர்ந்து உருகி பாடுகிறார்களோ அவர்கள் சிவபெருமானின் திருவடியின் கீழ் நிழலாக தங்குவார்கள் என்பது திண்ணம். இந்த புனிதமான சிவபுராணத்தை தினமும் கேட்டு இறையருளை பெறுவோம். திருச்சிற்றம்பலம்.